அடா லோலி சொல்லுங்க. நல்ல புள்ள ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புள்ளவாய் பெரிக்கட்டும் அல்ல அந்த பாப்பொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச கொஞ்ச தமிழ் அங்கே இங்கே வாருங்க வத்துல பட்டர்கா இரி வட்டன பெலுந்தா இரி மல்லிய கெல்ல குரு குரு மூட்டரை பெத்தங்கா சப்பல்ல கலம்பா Paket sulu-sulu Helikopter yaranga Wai pakiyala namatla Kila unat noya namat Perating hadu samba